ஹலோ வணக்கம், வெல்கம் டு ஊஞ்சல் சேனல். இன்றைக்கி நம்ம சளி காய்ச்சல் இருமல் போகிற மாதிரி ஒரு கஷாயம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் இப்போ இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக இந்த கஷாயம் தேவைப்படும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நார்மல் ஒரு ஜுரம் சளி இருமலுக்கு இந்த கஷாயம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னே நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே இந்த கஷாயம் பண்ணிடலாம். கற்பூரவள்ளி எடுத்துங்க. நீங்கள் இந்த கற்பூரவள்ளியெலாம் சும்மா சின்ன ஒரு ஜாடியில் எப்படி ஊனி வச்சாலே அழகாக வளர்ந்துடும். கூடவே துளசி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு மூலிகை செடி தாங்க இது. இப்போ துளசிலாம் ரொம்ப அற்புதமான ஒரு பிளான் கூட சொல்லலாம், ஒரு கிஃப்டட் பிளான் கூட சொல்லலாம். அதனால தான் அதை கடவுளுக்கு சமமாக வழிபடுறாங்க இந்த துளசி செடியை. ஒரு 10லேருந்து 12 இலை கிட்ட கற்பூரவள்ளி எடுத்துங்க. துளசி ஒரு கைப்பிடி, ஜீரகம் 2 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், வெத்தலை ஒரு 5 வெத்தலை கிட்ட எடுத்துங்க. ஒரு 4 பேருக்கு இந்த கஷாயம் எப்படி போடுறது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சட்டி எடுத்து வச்சிங்க. எப்பயுமே கஷாயம் பண்ணுறீங்க அப்படின்ற போது மண் பாத்திரத்தை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற போது அதோடைய மருத்துவ குணம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ இடிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு, இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறக்குறன்னு இடிச்சிக்கலாம், ரொம்ப பவுடராக இருக்கணுன்ட்டு தேவையில்லை. குறக்குறன்னு இடித்து எடுத்துக்கலாம். சட்டியில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க. இது பெரிய கிளாஸுன்றதுனால நான் 3 கிளாஸ் ஊற்றுறேன். நீங்கள் சின்ன கிளாஸில் ஊற்றும் போது ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க. கொஞ்சம் கொதி வரும்போது தண்ணி நம்ம இடித்து எடுத்து வச்ச மிளகு ஜீரகம் அதில் சேர்த்துடலாம். வெத்தலையை அப்படி நல்லா பிச்சு போட்டுருங்க. அதில் அந்த காம்பெலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 வெத்தலை கிட்ட நம்ம இப்படி போடுறோம். கற்பூரவள்ளியும் சேர்த்துடலாம். தனித்தனியாக அது இலையை போட்டுங்க. கூடவே துளசியும் சேர்த்துடலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலக்கி மூடி போட்டு கொதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் நல்லா கொதி வரும். இந்த நேரத்தில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி பாதியாகிற வரைக்கும் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதித்தாலே போதும். நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு நார்மல் சளி ஜுரம் அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் நம்ம மாத்திரை எடுக்கிறத விட இந்த மாதிரி ஒரு கஷாயம் போட்டு குடிக்கிறோம் அப்படின்னா காய்ச்சல் சளியும் சரியாகும், உடம்புக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ இதோட தேன் கலந்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அதோடைய காரத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். தேன் இல்லை அப்படின்ட்டுனா நாட்டு சக்கரை இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டுனா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டேக் கேர் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.